ஹாய் வணக்கம், நான் உங்கள் ஜி ட்ராவலிங். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க ஃபால்ஸ் பேர் தான் மர்மலா வாட்டர் ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா வாகமன் பக்கத்தில் இருக்குது. தோராயமாக தேனியிலேருந்து 125 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த ஃபால்ஸ் வாகமன்லேருந்து பார்த்திங்கன்னா 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. மேக்ஸிமம் வாகமன் போகிறவங்க, டூரிஸ்ட்டாக வரவங்க இந்த பிளேஸ் உங்களுக்கு கூட்டு போக மாட்டாங்க. ஜீப்பில் உங்களுக்கு ஒரு சில பிளேசஸ் மெயினாக இருக்கிற பிளேசஸ் மட்டுமே காமிச்சிட்டு உங்களுக்கு கூட்டு போயிடுவாங்க. இந்த ஃபால்ஸ் மேக்ஸிமம் யாருமே கவர் பண்ணி கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஸோ நம்மளாக தான் தேடி கண்டுபிடிச்சி போனோம். ஸோ இந்த அருவி தண்ணி விழுகிற இடத்துல இங்கே நீச்சல் குளம் போல் பெருசாக ஒன்று இப்படி குளம் போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரோட காட்சி அளிக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாக இருக்கும் போல். இங்கேயே என்னன்னா குளிக்கவும் முடியும். நல்லா ஸ்விம்மிங் தெரிஞ்சால் மட்டும் குளிக்க முடியும். ஸ்விம்மிங்லாங்க தெரியாதவங்க, நீச்சல் தெரியாதவங்க இதுக்குள்ளே இறங்கக்கூடாது. இந்த பாருங்கள், இது நல்லா ஆழமான பகுதி, நல்லா குளம் மாதிரி இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த ஃபால்ஸுக்கு நீங்கள் போகணும்னா வாகமன்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. கூகுள் மேப்பில் போட்டாலே உங்களுக்கு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கொண்டு போய் விட்ருவோம். ஜஸ்ட் அந்த ஒரு 15 மினிட்ஸ் ட்ரெக்கிங் மட்டும் போகணும். பட் ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும் அந்த ஃபால்ஸ் நெருங்குற வரைக்கும். ஏன்னா so high I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through. Times don't fly too high. Be sure to keep the ground in sight. Fly forever if you keep it tight. Love the world but keep the sky on your mind.